ஃபோன்பே உள்ளிட்ட யூபிஐ யூஸ் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட பேங்க் அக்கவுண்ட்ல அவங்களுக்கே தெரியாம மோசடியான டிரான்சாக்ஷன் நடக்குது. இந்த மோசடி எப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறையினர் வெளியிட்டிருக்கிற ஸ்டேட்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க. PM கிசான் யோஜனா என்ற மோசடி அப்ளிகேஷன் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கோம். PM கிசான் யோஜனா, இந்த OYOJக்கு அப்புறம் உள்ள ஏ இல்ல இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல. ஒரு உண்மையான ஸ்கீம் என்ன அப்படின்னா யோஜனா, OYOJANA இருக்கும். இந்த ஆப் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமை மென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆப். அந்த ஆப் வந்து என்னெல்லாம் மறைமுகமா பண்ணுது அப்படின்றதையும் அந்த ஸ்டேட்மெண்ட்ல விளக்கியிருக்காங்க. SMS சென்ட் பண்றது, ரிசீவ் ஆகிறது, இதை வந்து தடுத்து அது மூலமா வந்து UPI செயலிகள்ல, அதாவது இந்த ஜிபே, போன்பே மாதிரி யூஸ் பண்றேன் இல்லையா, அந்த ஆப்ல சேஞ்சஸ் பண்ணி யூஸ் பண்றாங்க. அப்படி மோசடியா சேகரிக்கப்பட்ட இன்ஃபர்மேஷனை வச்சு UPI ஆப்ஸை பயன்படுத்தி உங்களுக்கே தெரியாம உங்களோட அனுமதியே இல்லாம டிரான்சாக்ஷன் பண்றாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.